ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் மேட்டர்ஸ் எப்படி போகும்? உச்சமாற குரு 7ஆம் இடத்துல செவ்வாய், அப்புறம் 8ஆம் இடத்துக்கு நகர்றார் ஜூனில். 8ஆம் இடத்துல சூரியன் இருந்து அவர் 9ஆம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுவார். 6ல் சனி, 5ல் ராகு, 11ல் கேது. ஜூன் மேரேஜ் பண்ணுறதுக்கு ஃபேவராக இருக்கா? துலாம் ராசி ஒரு மாதிரி ஒரு 50% ஃபேவராக இருக்குது. 50%. சரி, 50% ராசியை வச்சுட்டு எப்படி கல்யாணம் பண்ணுறது? நியாயமான கேள்வி. பட் ஆனால் கல்யாணங்கிறது 2 பேருக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல உறவின் பந்தம். ஸோ பார்ட்னர், உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஒருவேளை வேறு ராசியை சேர்ந்துருக்காங்க, அவங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்குது, அப்போ நீங்கள் இந்த மேரேஜை பிளான் பண்ணலாம். ஏன்னா 50% நீங்கள் ஃபேவராக இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஃபேமிலி லைஃப் எப்படி போகும்? துலாம் அப்படிங்கிற ராசிக்கு இந்த ஃபேமிலி லைஃப் எப்படி போகும், எப்படி நடக்க போகுது? ஆன் அண்ட் ஆவரேஜ் பரவாயில்ல, ரொம்ப மோசமான ஸ்டேட்டஸ்லாம் ஒன்றும் இல்லை.